டிவிலலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரிமோட் யூஸ் பண்ணுவோம்ல, தூரமாக நின்றுக்கிட்டு நம்ம சேனலை மாற்றுவோம், ஏதாவது சவுண்டு வைப்போம், டிவி அமர்த்தி விடுவோம். ஸோ இந்த மாதிரி வேலையெல்லாம் நம்ம பார்ப்போம்ல. ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ரிமோட்டுக்கும் டிவிக்கு இடையில எந்த ஒரு கம்யூனிகேஷனும் இருக்காது. பட் வந்து டிவியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரிசீவர் யூஸ் பண்ணாங்க. ஸோ அந்த ரிசீவர் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் இந்த இருக்குது பார்த்திங்கன்னா கருப்பா. ஸோ இது பேர் வந்து பார்த்திங்கன்னா ஐயா ரிசீவர்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ரிசீவர் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த ரிசீவர் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ரிமோட் சிக்னலை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரிசீவ் பண்ணி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா போர்டில் கொடுக்கும். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ரேஷன். இதை யூஸ் பண்ணி தான் வந்து பார்த்திங்கன்னா டிவியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரிமோட்டில் சேஞ்ச் பண்ணுறது, டிவியை சேனலை மாற்றுறது, இந்த மாதிரி சோலிலாம் வந்து பார்த்திங்கன்னா இதை யூஸ் பண்ணி தான் நம்ம பண்ணுறோம். ஸோ டிவி, ஸோ ரிமோட் இருக்க எல்லா எக்யூப்மெண்ட்ஸ்லேயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஐயா ரிசீவர் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ வேறு எதுவுமே யூஸ் பண்ண வாய்ப்பு இல்லை, இது ஒன்று தான் யூஸ் பண்ணுவாங்க எல்லாத்துலேயும். ஸோ இன்னொரு டைம் கூட நல்லா பார்த்துக்கோங்க. இதான் வந்து பார்த்திங்கன்னா ரிசீவர். ஸோ இதை தான் யூஸ் பண்ணி தான்